தோட்டத்து மானை போல துள்ளி குதித்தோடி குறும்புகள் பல செய்தியடி. உயர்நிலை பள்ளியில் உன்னை நான் கண்டு உணர்ச்சி பொங்க பார்த்து உன் மனதோடு உலா வரும் போது ஊசி போல நுழைந்து என் இதயத்தை தைத்தியடி. மேல்நிலை பள்ளியில் உன்னை நான் கண்டபோது மேகம் போல் சூழ்ந்து வந்த உன் மோகத்தால் என்னை சுருட்டி அணைத்து உன் இதழ் தமிழ் தேனை என் இதழில் ஊற்றி என் இதயத்தை இனிமையோட ஏங்கச் செய்தியடி. கல்லூரி சென்ற என் கட்டழகு தமிழச்சியை உன்னை நான் காணமுன் அக்கல்லூரி வளாகம் கண்டு உன்மேல் காதல் வசம் பூண்டதடி. அவளை கண்ட வளாகத்தில் உள்ள பூவா மரங்கள் எல்லாம் பூக்க துவங்கின, பூவா குயில்கள் எல்லாம் பூவ துவங்கின, ஆடா மயில்கள் எல்லாம் ஆட துவங்கின. மேலும் என் கட்டழகு தமிழச்சியின் கடைக்கண் பார்வை பட்டவுடன் அக்கல்லூரி காளையர்கள் காவியங்கள் பல படைத்தார்கள். ஏனென்றால் அவள் அகத்தின் அழகோ ஒரு அகநானூறு, அவள் புறத்தின் அழகோ ஒரு புறநானூறு, அவள் திருமுகத்தின் அழகோ பல திருக்குறள்கள். இருந்தாலும் என் கட்டழகு தமிழச்சியை நான்கான அவள் அருகில் சென்று அந்த முகத்தை பார்த்தேன். முத்தமிழும் அவள் முகத்தில் வெற்றி முழக்கமிட்டுக் கொண்டிருந்தன. முப்பாலும் அவளை பல்லக்கில் வைத்து பறைசாற்றிக் கொண்டிருந்தன. சங்க தமிழெல்லாம் அவளுக்கு சாமர வீசிக் கொண்டிருந்தன. அதை கண்டு ரசிக்காமல் என் உள்ளம் அறிவியல் நாட்டம் கொண்ட நான் என் கட்டழகு தமிழச்சியை கல்லூரியிலேயே கழட்டி விட்டுவிட்டு அறிவியல் மோகத்தால் அயல்நாடு வந்து விட்டேன். அயல்நாடு வந்து எனக்கு காத்திருந்தது இந்த வியப்பு. கடல் கடந்தும் பல கற்றமிழ் அறிஞர்கள் கூடி, கடல் கடந்து வந்த பல கற்றமிழ் அறிஞர்கள் கூடி என் கட்டழகு தமிழச்சிக்காக இப்படி ஒரு விழா எடுப்பதை கண்டு வியந்து பாராட்டி மகிழ்கிறேன். நன்றி, வணக்கம்.